Hello friends, welcome to my channel PV Lifestyle and Cooking. இன்னைக்கு நம்ம வீடியோல வரப்போற ரெய்னி டேஸ்க்கு ரொம்ப தேவைப்படுற ஒரு 10 யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ரெய்னி டேஸ்னாலே நிறைய பேருக்கு பிடிக்கும். பட் அந்த டைம்ல நம்ம வீட்டை எப்படி மெயின்டைன் பண்ணலாம், எப்படி எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா வச்சிருக்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு 10 டிப்ஸ் நான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் திங், மழை காலங்களில் நம்ம சாரல் அடிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக யூஸ்வலாக நம்ம ஜன்னல் க்ளோஸ் பண்ணி வச்சுருப்போம். பட் மழை எப்போல்லாம் விடுதோ அந்த டைமில் நம்ம விண்டோஸ் எல்லாம் நல்லா ஓப்பன் பண்ணி விடும்பொழுது ஃப்ரெஷ் ஏர் நல்லா உள்ளே வந்து வீட்டுக்குள்ளே இருக்க அந்த கெட்ட ஸ்மெல்லாம் இல்லாமல் நல்லா பார்த்துக்கும். ஸோ வென்டிலேஷன் நல்லா கிடைக்கும். ஸோ இந்த டிப்ஸ் நீங்கள் தேவைப்பட்டால் ஃபாலோ பண்ணிக்கலாம். செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கொஞ்சம் திக்கான டவல் யூஸ் பண்ணுற ஹேபிட்ஸ் இருக்கவங்க, இந்த மாதிரி டர்க்கி டவல்ஸ் யூஸ் பண்ணுறவங்க மழை காலங்களில் மட்டும் நம்ம கொஞ்சம் தின்னான காட்டன் டவல்ஸ் யூஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஃபர்ஸ்ட் திங் வந்து நம்ம அதை ட்ரை பண்ணுறது ரொம்ப ஈஸி. வாஷ் பண்ணதுக்கப்புறமும் திரும்ப அதை காய வைக்கிறதும் இந்த மாதிரி மெலீஸான காட்டன் டவல்ஸ் யூஸ் பண்ணும்போது சீக்கிரமாக அது ட்ரை ஆகிடும். ஸோ இந்த டிப்பையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். தேர்ட் டிப் பார்த்தீங்கன்னா, மழை நேரத்தில் நம்ம அதிகமாக அளவு பாத்ரூம் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுவோம். ஸோ அது எப்போவுமே ஈரப்பதத்தோடவே இருக்கும். இந்த மாதிரி டைமில் நீங்கள் பாத்ரூமில் கிச்சன்லலாம் வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் இருந்துச்சுன்னா நார்மலாக யூஸ் பண்ணுற டைமை விட கொஞ்சம் அதிக நேரம் அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது மூலயமா வீட்டுக்குள்ளே இருக்க அந்த மாய்ஸ்சர், பாத்ரூமில் இருக்க மாய்ஸ்சர் வந்து வெளியில் போகும். ஸோ நீங்கள் அது கொஞ்சம் ட்ரையாக வச்சுக்கிறதுக்கு இது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா, நம்ம யூஸ்வலாக கிச்சன் கவுண்டர் டாப்ஸ், அந்த சிங்க் ஏரியாவெல்லாம் நம்ம வந்து ரெகுலராகவே நம்ம க்ளீன் பண்ணுவோம். பட் இந்த மாதிரி நார்மல் டைமில் அது சீக்கிரமாக வந்து ட்ரை ஆகிடும். பட் ரெய்னி சீசனில் பார்த்திங்கன்னா அது ட்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த மாதிரி டைமில் நீங்கள் அதை நல்லா வைப் பண்ணதுக்கப்புறமா ஒரு ட்ரை கிளாத் வச்சு திரும்ப ஒரு தடவை க்ளீனாக வைப் பண்ணிட்டீங்கன்னா சீக்கிரமாக ட்ரை ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதனால் உங்களுக்கு குட்டி குட்டி அந்த கொசு மாதிரி வர்றதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் திங் பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கிறிஸ்டல் சால்ட்டு, கல் உப்பு, இது வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி விடுற மாதிரி இருந்தது அப்படின்னா அதை எப்படி ட்ரை பண்ணலான்றதுக்கு தான் இந்த டிப்பு. இது ஒரு சின்ன காட்டன் கிளாத்தில் நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற சாப்பாடு, ரைஸ் இருக்குல்ல, அரிசி, அதை வந்து ஒரு சின்ன பவுச் மாதிரி கட்டிட்டு அதை இந்த மாதிரி உப்புக்குள்ளே போட்டு வச்சுட்டிங்கன்னா இந்த உப்பில் இருக்க அந்த வாட்டரெல்லாம் இதை அப்சர்வ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ட்ரையாக வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் வந்து நம்ம ஃப்ரேம் பண்ணி வாலில் ஹேங் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி ரெய்னி சீசனில் மெயினாக பார்த்தீங்கன்னா அதோடைய பேக் சைட் வந்து இந்த மாதிரி ஃபங்கஸ் ஃபார்ம் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ரெய்னி டேஸ் வந்தாலே நீங்கள் ஒரு 10 days or 2 weeks ஒன்ஸ் என்ன பண்ணலாம், அதை எடுத்து நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அப்படி ஏதாவது ஃபங்கஸ் இருந்ததுன்னா அதை க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி ஃபர்னிச்சர்ஸ்லேயும் பேக் சைடில் அந்த மாதிரி ஃபார்ம் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் அந்த ஃபர்னிச்சர்ஸ், அந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸை வந்து நீங்கள் சேவ் பண்ணி பத்திரமா வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கர்டைன்ஸ், குஷன், சோஃபாஸ்லாம் இருந்துச்சுன்னா அதில் ஒரு பேட் ஸ்மெல் வராமல் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற ஃபேப்ரிக் கண்டிஷ்னர், கம்ஃபர்ட் இல்லை ஏதாவது ஒரு ஃபேப்ரிக் கண்டிஷ்னரை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிட்டு லைட்டாக நீங்கள் அப்பப்போ ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா ஒரு ஃப்ரெஷ் ஸ்மெல் இருக்கும். உங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ் ஃபீலிங் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம வீடு ஃபுல்லாகவே ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தடில் ஃபாலோ பண்ணுற ஊதுவத்தி, இன்சென்ஸ், அதை யூஸ் பண்ணலாம். சாம்பிராணி ரெகுலராக அப்பப்போ போடலாம். அதே மாதிரி நம்ம டிஃப்யூசர்ஸ், இப்போல்லாம் வந்து அந்த டிஃப்யூசர்ஸ் வருது, ஒரு மாதிரி கீழே வந்து நீங்கள் கேண்டில் ஏற்றி வச்சுட்டு மேலே ஒரு எசென்ஷியல் ஆயில் ஊற்றி வாட்டரில் வந்து நீங்கள் ஊற்றி வச்சிங்கன்னா அது வந்து வீடு ஃபுல்லாக ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஸ்மெல்லை வந்து ஸ்ப்ரெட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கனாலும் உங்கள் வீடு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஸ்மெல்லோட எப்போவுமே இருக்கும். நெக்ஸ்ட் திங், நம்ம வந்து ஏசி ரூமில் வந்து எப்போவுமே ஒரு மாய்ஸ்ட் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இந்த ஏசி ரூம்குள்ளே நம்ம அந்த டோரை எப்போவுமே க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கிறதுனால கூட அந்த மாதிரி இருக்கும். இதை நம்ம எப்படி அவாய்ட் பண்ணலாம், அந்த ரூமில் இருக்க அந்த மாய்ஸ்சர் எப்படி எடுக்கலாம் அப்படின்றதுக்காக நம்ம நார்மலாக ஏர் கண்டிஷனர் யூஸ் பண்ணுவோம்ல, ஏசி யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ரிமோட்டில் வந்து ட்ரை மோடு, டீஹியூமிடிஃபையர் மோடுன்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதை நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் அந்த மோடில் நீங்கள் ஏசியை ரன் பண்ணிங்கன்னா இந்த ஏசி ரூமில் இருக்க அந்த மாய்ஸ்சரை வந்து இது ட்ரை பண்ணிடும். ஸோ இதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபைனல் டிப், நம்ம மழை பெய்யும் போது கண்டிப்பாக குடையோடு தான் வெளியில் போவோம். ஸோ வெளியில் மழை நேரத்தில் யூஸ் பண்ணுற குடை ஈரமாக இருக்கும். ஸோ அது எங்கே வைக்கிறதுன்ற ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம கையில் எப்போவுமே ஒரு பாலித்தீன் பேக் எடுத்துகிட்டு போகலாம். இல்லை இந்த மாதிரி வெட் அம்ப்ரெல்லா பேக்ஸ்னு ஆன்லைனில் விற்கிது, அதை நீங்கள் வாங்கி உங்கள் பாக்கெட்லேயோ இல்லை ஹேண்ட்பேக்லேயோ எப்போவுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கு ஒரு சேஃப்டி ப்ரிகாஷனாக இருக்கும். ஸோ இதனால் நீங்கள் யூஸ் பண்ண அம்ப்ரெல்லாவை அதில் போட்டு சேஃபாக உங்கள் பேக்லேயே வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ எனக்கு தெரிஞ்ச 10 டிப்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப்ஃபுல்லாக தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.